தி என்ன மாதிரி கிடையாது. அதுதான் நான் ஆல்ரெடி சொன்னேன். பரஜாதி பசங்க தான் இப்படி ஃபேஸ திருடுறது, ஃபேஸ காப்பி பண்றது, இந்த மாதிரி விஷயம்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஐ ஆல்ரெடி டோல்ட் அபவுட் தட். ரீசெண்டா கூட இன்னொரு பரஜாதி டைரக்டர் வந்து என்னோட மூவி ஃபர்ஸ்ட் லுக் எடுத்து க்ளோன் ஃபார் ஆல் தி டைரக்டர். சீரியஸ்லி ஸ்கெடியூல் காஸ்ட் பத்தி நான் தப்பா பேசவே இல்லை. பட் ஏன் ஸ்கெடியூல் காஸ்ட் பத்தி தப்பா பேசுற மாதிரி வருதுன்னா, எல்லா ஸ்கெடியூல் காஸ்ட் பீப்புளும் ரொம்ப தப்பான கிரிமினல் பேட் ஆக்டிவிட்டிஸ்ல இன்வால்வ் ஆகுறாங்க. அதனாலதான் உங்க காஸ்டுக்கு இவ்ளோ வந்து ப்ராப்ளம்ஸ் வருது. சும்மா ஒன்னா ஸ்கெடியூல் காஸ்ட் வந்து யாரும் வந்து இப்ப பேசுறது இல்ல. ஐ அண்டர்ஸ்டாண்ட் நவ். இண்டஸ்ட்ரியில இருக்க இந்த ஸ்கெடியூல் காஸ்ட் டைரக்டர்ஸ், ஸ்கெடியூல் காஸ்ட் சீப் பீப்புள் தான் எல்லா வேல்யூமே பண்றது. ஐ திங்க் இட்ஸ் டைம் டு செக் அவுட் ஆல் தீஸ் ஸ்கெடியூல் காஸ்ட் டைரக்டர்ஸ் அண்ட் ஸ்கெடியூல் காஸ்ட் பீப்புள் ஃப்ரம் த இண்டஸ்ட்ரி. சீப், வெரி சீப். நான் எவ்வளவு அசிங்கமா கேட்டேனே, why are you using my face? அப்பனா உங்க பொண்டாட்டி எங்க அப்பாவோட படுத்தாங்களா, இல்ல எங்க அப்பா உங்க பொண்டாட்டியோட பார்த்தாங்களா? வாட் நான்சென்ஸ். இந்த மூஞ்சி எங்க அப்பா இப்படிதான் நடக்கணுமா? ஒரு சக்சஸ்ஃபுல்லான பொண்ணுக்கு எதுவுமே கிடையாதா? எல்லாரும் வெளியே போக சொல்லுங்க. What the fuck? போலீஸ் நான் அட்ராசிட்டி பண்ணுவீங்களா? போலீஸ் நான் அட்ராசிட்டி பண்ணுவீங்களா? போலீஸ் நான் அட்ராசிட்டி பண்ணுவீங்களா? என் போன் தர முடியாது. கத்தி அடிச்சாமி என்ன குத்திட்டு இங்க என்ன வெளியே எடுத்துக்கோ. நான் இங்கே செத்துறேன் குத்திட்டு. நான் போலீஸ் இங்க செத்து போனா இங்கே குத்திட்டு செத்துருவேன். என்ன இவங்க எல்லாரும் ஒரு கை என் மேல பட்டுச்சுன்னா நான் என்னைய கொலை பண்ணிட்டு செத்துருவேன். முதலமைச்சர் அவர்களே